அனைவருக்கும் வணக்கம். சற்றம் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி தமிழகம் முழுவதும் இன்றைய நாட்கள் பல்வேறு மாவட்டங்களுக்கு கனமழை எச்சரிக்கை கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக இன்றைய நாட்கள் ஜூலை மாதம் 26ஆம் தேதி புதன்கிழமை எந்த மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என முக்கியமான அறிவிப்பு. எந்த மாநிலங்களில் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்பட்டாங்க இளமை இப்போ நம்ம பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு தமிழக அரசு பற்றியும் கனமழை எச்சரிக்கை பற்றி பல்வேறு முக்கிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பார்த்து பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். கனமழை காரணமாக 2 நாட்களுக்கு பள்ளிகள் விடுமுறை விடப்படும் என அரசு அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி 2 நாட்கள் தெலுங்கானா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களில் 2 நாட்கள் பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்படும் என அறிவிக்கப்பட்டனர். இன்றும் நாளையும் கட்டாயம் பள்ளிகளுக்கு விடுமுறை. தென்மேற்கு பருவமழை தீவிரமடைந்து வரும் நிலையில் நாடு முழுவதும் கடந்த சில நாட்களாக கனமழை கொட்டித்தீர்த்துள்ளது. குறிப்பாக இமாச்சல் பிரதேசம், உத்தரகாண்ட், ஹரியானா, பஞ்சாப், அசாம், டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் கனமழை பெய்துள்ளதால் மக்கள் இயல்பை வாழ்க்கை முற்றிலும் பாதிக்கப்பட்டதாக அறிவிக்கப்பட்டனர். இந்நிலையில் கர்நாடகா மற்றும் தெலுங்கானா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வம் தற்போது ரெட் அலர்ட் எச்சரிக்கை கொடுக்கப்பட்டுள்ளது. அதன்படி இன்றைய நாட்கள் தெலுங்கானா மற்றும் கர்நாடகா உள்ளிட்ட மாநிலங்களுக்கு பல்வேறு இடங்களுக்கு இன்றைய நாட்கள் பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் விடுமுறை விடப்படும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக நாளை நாட்களும் கட்டாயம் அம்மாநிலத்திற்கு பள்ளிகள் விடப்படும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். அதோடு மட்டுமல்லாமல் தமிழகத்தில் வரக்கூடிய ஜூலை மாதம் 31ஆம் தேதி வரை கனமழை கொட்டித்திருக்கும் என அறிவிக்கப்பட்டனர். அதன்படி மேற்கு திசை காற்று வேக மாறுபாடு காரணமாகவும் மற்றும் தெற்கு ஆந்திரா கடலோர பகுதியில் ஒட்டிய வங்கடல் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதன் காரணமாகவும் தமிழகத்தில் பல்வேறு பகுதிகளுக்கு கனமழை கொட்டித்தீர்த்துவதாக அறிவிக்கப்பட்டனர். அதன்படி தமிழகத்தில் இன்றைய நாட்கள் தமிழ்நாடு, புதுவை, காரைக்கால் பகுதியில் ஆங்காங்கே கனமழை கொட்டித்தீர்த்தது. குறிப்பாக நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், தேனி, திண்டுக்கல், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, விழுப்புரம் உள்ளிட்ட மாவட்டங்கள் இன்றைய நாட்கள் குறிப்பிட்ட பகுதிகளுக்கு மட்டும் கனமழை பெய்யக்கூடும் அறிவிக்கப்பட்டனர். பொதுவாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். குறிப்பாக தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். நிறைய ஒரு சில பகுதிகள் லேசான அவ்வப்போது இடியுடன் கூடிய கனமழை பெய்யக்கூடும். அதிகபட்ச வெப்பநிலை 30 முதல் குறைந்தபட்ச வெப்பநிலை 25 டிகிரி செல்சியஸ் வரை இருக்கக்கூடும். தற்போது முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகிறது. நன்றி, வணக்கம்.